நண்பர்களே வணக்கம். நாம் இன்றைக்கி மாமன்னன் இரும்புக்கோட்டை முரட்ட சிங்கம் குருவி படம் எடுத்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா பின்னாடி பாருங்கள், இந்த இடம் இந்த கம்பெனி தெரியுது பாருங்கள் பின்னாடி. இங்கே தான் வந்து மாமன்னன் படம் எடுத்தது. அந்த படத்தில் அடிக்கடி ட்ரெயின் வரும் பாருங்கள். இப்போயும் ஒரு ட்ரெயின் வருது, காமிக்கிறேன் பாருங்கள் பாருங்கள். அந்த படத்தில் வர கம்பெனி, அந்த படத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. முன்னாடி அடிக்கடி ட்ரெயின் போயிட்டே இருக்கும் பாருங்கள். இப்போயும் ஒரு ட்ரெயின் வருது. அந்த படம் பார்த்தவங்களுக்கு தெரியும், மாமன்னன் படத்தில் முன்னாடி வந்து ட்ரெயின் போவோம். இந்த இடத்துல தான் பாருங்கள், இதே இடம் தான் பாருங்கள் ட்ரெயின் போகுது. அந்த படத்தில் ஒரு பன்னி குட்டை காமிச்சிருப்பாங்க, அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள் தா, இந்த பசுமையாக தெரியுது பாருங்கள். இதுக்கு உள்ளார தான் பன்னி செட்டு போட்டிருந்தாங்க, பன்னி குட்டை அங்கே தான் இருந்துச்சு அந்த படத்தில். இதுக்கு பின்னாடி தெரிகிற சிட்டி பார்த்தீங்கன்னா சேலம் சிட்டி. இங்கே தான் மாமன்னன் படம் எடுத்தாங்க, இந்த இடத்துல தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரும்புக்கோட்டை முரட்ட சிங்கம், நீங்கள் பார்த்துருப்பீங்க லாரன்ஸ், அது வந்து இரும்புக்கோட்டை முரட்டு சிங்கம். அந்த படம் எடுத்த ஷூட்டிங் ஸ்பாட்டு பார்த்தீங்கன்னா பின்னாடி தான் இருக்குது பாருங்கள் பாருங்கள். நான் முழுசாக காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே தான் இரும்புக்கோட்டை முரட்டு சிங்கம் படம் வந்து எடுத்தாங்க, இந்த இடம் தான் பாருங்கள். இந்த ஸ்பாட்டில் தான் எடுத்தது பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முன்னாடி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மலை தெரியுது பாருங்கள். இங்கே தான் வந்து குருவி படம் எடுத்தது. குருவி படத்தில் கடப்பான்னு காமிப்பாங்க, அந்த இடம் இந்த இடம் தான் பாருங்கள். இதுதான் மூணு படம் எடுத்த ஷூட்டிங் ஸ்பாட்டு ஒரே இடத்துல. இந்த வீடியோ எதுக்குன்னா நான் சுற்றி பார்க்குறதுக்கு வந்தேன். இந்த இடத்துங்கள்லாம் உங்களுக்கும் இந்த இடத்த காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பாருங்கள் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.